ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டஃப்டு இட்லி எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப எம்மியாகவும் இருக்கும், ஈஸியான ரெசிபியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். திஸ் வீடியோ ஸ்பான்சர் பை எஜுகெஸ்ட். எஜுகெஸ்ட் வந்து ஒரு ஆன்லைன் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ண ஒரு கரெக்டான பிளாட்ஃபார்மாக இருக்கும். நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ண நம்ம எங்கேயுமே போக தேவையில்லை. நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணலாம். இதில் நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் எந்த கோர்சஸ் தேவையோ நம்மளுக்கு அதில் ஜாயின் பண்ணி நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். இதில் ட்ரைனர்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான். இதில் லைவ் செக்ஷன் இருக்குது. அதே மாதிரி லாங்குவேஜ் தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்மளுக்கு டவுட்ஸ் இருந்தால் அப்பயே அவங்க கிளாரிஃபையும் பண்ணிக்குவாங்க. ஒரு கரெக்டான பிளாட்ஃபார்ம்னா எஜுகேஸ்ட்டை நம்ம சொல்லலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor-made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.